குட் மார்னிங் தோழர்களே. இரண்டாம் நாள் எழும்பியிருக்கோம். இப்போ தான் எழும்புகிறோம். டைம் 7 மணி. நல்ல தூக்கம், கொஞ்சம் கூல் கிளைமேட். நைட்டில் சரியான கூல். ஹீட்டர் யூஸ் பண்ணி தான் தூங்கினேன். தூங்கி எழும்பியிருக்க முந்தைய நாள் ஆரம்பிக்கணும். இன்றைக்கி சமைச்ச இடத்துக்கு போகிற பிளானில் இருக்கும். பீஃப் கறி இருக்குது. அப்படி பீஃப் கறியை மாக்கிட்டு ரைஸையும் போட்டு எடுத்து போனால் போகிற இடத்துல எங்களுக்கு சாப்பாடு கிடைக்க கஷ்டம் தெரியும். இங்கே ஹலால் ஃபுட் கிடைக்கிற கஷ்டம் உண்டு. அதனால் ஹலால் ஃபுட்டு கஷ்டமுங்கிறதால சமைச்ச இடத்துக்கு போகிற ஐடியாவோடு இருக்கும். ஜப்பான் சில நேரத்தில் எழும்பிட்டாங்க. எழும்பி அவங்களோட வேலை வடையில் முடிச்சுட்டு சமையலையும் ஆரம்பிச்சிட்டாங்க. நெருப்பு எல்லாம் பற்றிக்கு இருக்குது. எங்களுக்கு கிடைச்ச டென்டிங் ஸ்பேஸ் வந்து நம்பர் 1. ஒவ்வொரு டென்டிங் ஸ்பேஸுக்கும் ஒவ்வொரு வாஷ்ரூம் இருக்குது. வாஷ்ரூம் வந்து க்ளீனாக இருக்குது. வாஷ்ரூம் இருக்கிறது முக்கியம் இல்லை, ரொம்ப க்ளீனாக இருக்குது. ஒரு வாசத்துக்காக வேண்டி ஏதோ இலை ஒன்று போட்டு வச்சுருக்கிற வாசம் வரதுக்காக வேண்டி நல்ல வாசமாகவும் நல்ல க்ளீனாகவும் இருக்குது. இன்றைக்கு வந்து நீ திரும்ப ஒரு க்ளீன் பண்ணி தந்துட்டு போவார்ன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை, கேம்பிங் ஸ்பேஸுக்கும் ஒரு வாஷ்ரூம் இருக்குது. அதோட குளிக்கிறவங்களுக்கு பாத்ரூம் வந்துக்குது. பாத்ரூம் இதான் பாத்ரூம். கோயின்ஸ் போட்டு தான் குளிக்கணும். வாஷிங் மிஷின் இருக்குது. கோயின்ஸ் போட்டு உடுப்பு கழுவணும். இன்றைய நாளையும் இன்னதி ஆரம்பிக்கணும். கட்டாயம் வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கு நிறைய இடங்கள் பார்க்குற ஐடியாவோட பிளான் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு தொடர்ந்து வீடியோவை அப்டேட் பண்ணிக்கே இருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். என்ன சமைக்கலாம் ஜி? இன்றைக்கு சாப்பாடு நம்ம என்ன மாதிரி செட்டப்? இன்றைக்கு பீஃப் கறி சமைச்சி தான் வெளியால் எடுத்துகிட்டு போகிறோம். ஒரு எல்லாத்தையும் மொத்தம் போட்டு தாளிப்பு இல்லாமலுக்கு வேறு ஒரு மெதட் ஆக்குற ஐடியா. சோறு ஆக்கிட்டோம். பீஃப் கறி ஆக்கி எடுத்து போகிற பிளான்லாம் வேலை நடந்துக்கிறீங்க. காலை சாப்பாடு ராமன் மேக் பண்ணி சாப்பிட்டு. இந்த சமையல் நீங்கள் எவ்வளோ காலமாக சமைச்சிக்கிறீங்களா ஜி? உங்களுக்கு எவ்வளோ காலமாக அது நீங்கள் ஆரம்பிச்சீங்க? உங்களோட லைஃப்பில் சமையல் எப்போ ஸ்டார்ட் பண்ணிருந்தீங்க? 7 படிக்கொண்டு ஆரம்பிச்சிட்டேன். நமக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட். அதில் நீ அதில் ஒரு ஈடுபாடாக சமைச்சிக்கிறோம். அவ்வளவு நம்ம பெரிய செஃப் எல்லாமே இல்லை, கொஞ்சம் சமைப்போம். தட் மீன்ஸ் கேன் மேனேஜ். நானும் உங்களோட சாப்பாடு சாப்பிடுவீங்க. உங்களோட சாப்பாடு செல்ல போனால் ஒரு பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டில் எப்படி மும்பை பிரியாணி, மட்டன் தம் பிரியாணி என்று போய் சாப்பிட்ற அந்த டேஸ்ட் குவாலிட்டி உங்கள்கிட்ட நாங்கள் எதிர்பார்த்திருக்கோம். சாப்பிட சமைச்சு தந்திருக்கீங்க எங்களுக்கு. பாரிய செஃப் நீங்கள், சும்மா செல்லப்படா சரியா? இந்த ஒரு மலாய் கடாய் பிரியாணி உண்டு, பெரட்ரியல் மாதிரி தான் பெரட்ரியல். சரி, ஓகே. இந்த மசாலா தூள் வந்து எங்களோட ஏரியாவில், அதாவது ஸ்ரீலங்காவில் வெரி பாப்புலரான தூள். எல்லாம் மிக்ஸ் பண்ணி வீட்டில் மேக் பண்ணுற தூள் தானே இது. வீட்டில் இருக்கிற பெண்கள் அவங்களாகவே அதை கழுவி காய வச்சு மில்லுக்கு அனுப்பி இடிச்செடுக்கிற தூள். அது வெரி டேஸ்டியாக இருக்கும், வெரி டெலிசியஸாக இருக்கும். பார்த்த விட மசாலா போட்டதுக்கு அதில் தமிழ் பேர் வந்து கலவை தூள்னு சொல்லலாம்ல, எப்படி என்ன மாதிரி? இல்லை, அது பேர் வந்துக்கிட்டு தமிழில் சொல்லணும்னா கலவை தூள், எல்லாம் கலந்த தூள் தானே கலவை மசாலா. கலவை மசாலா. நம்பர் 1 பிஸ்னஸ் மேன்
இதான் வந்து எங்களுடைய கேம்பிங் ஏரியா. சரியா, நிறைய பேர் இருக்காங்க. அதில் எங்களுடைய ஏரியா இதான் அண்ணாக்கி பாருங்கள். உள்ளுக்கும் இதுக்கு 4 பேர் தூங்கலாம். அவ்வளோ பெரிய கேம்ப் எங்கட. அப்படி சுற்றி வளைஞ்சிக்கு வந்தா இங்கே ஒரு டீம் இருக்கு. அப்படி அங்கால போன மனுஷன்னா அங்கால பெரிய ஒரு கிட்டத்தட்ட இந்த பரப்பு வந்து செல்ல போனால் ஒரு 10 ஏக்கரை பிடிச்சிருக்கு. அது அங்கால வந்துக்கிட்டு பெரிய ஏக்கர். அது நிறைய சனம் தான் பாருங்க. நீங்கள் உங்களுக்கு பார்த்தா வழங்கும் எவ்வளோ சனம் வந்துருக்கு. நைட்டு இங்கே தங்கி கிழமைக்காக தங்குறதுக்கு இருக்காங்க. ஒவ்வொரு ஆகலும் ஒவ்வொரு ஃபேமிலியும் அப்படி சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழங்கும். அண்ணா வழங்குது தொங்கல் பாரு இருக்காங்க. அவ்வளோ கேம் ஏரியா தானே இது. அவ்வளோ இது வந்து நடுவில் புள்ளியல் விளையாடுறதுக்கு ஸ்விம்மிங் செட் பண்ணிக்காங்க. புள்ளியில் பாட்டு கூட்டா புள்ளியல் விளையாடிக்கிரிக்கும். இது இன்றைக்கி ஒவ்வொரு அறையும் வந்துக்கிட்டு இன்னத்துக்கு வச்சுக்காச்சுன்னா டாய்லெட் போகிறதுக்கு, வாஷிங் ரூம், குக் பண்ணுறதுக்கு செட் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே ஒரு கேம்பிங்கு தரமாக இடம் செல்லணும். ஏன்னா அனைத்து வசதியும் இங்கே இருக்கு. வாஷ்ரூம், பாத்ரூம், கிச்சன் ஏரியா எல்லாம் செட் பண்ணி வச்சுக்காங்க. அது கூட புள்ளியல் விளையாடுறதுக்கும் ஒரு அழகான ஸ்விம்மிங் ஒன்று செட் பண்ணி வச்சுக்காங்க. இப்போ தண்ணி இல்லை, கொஞ்சம் கூலண்டத்தால் இன்ஷா அல்லாஹ் வார கிழமையில் தண்ணி வரும். ஏன்னா இப்போ கொஞ்சம் கூல் கிளைமேட். ஒரு சில ஆட்கள் வந்துக்கிட்டு வெளியே போய்க்காங்க இடங்களை பார்க்குறதுக்கு. பார்த்துட்டு திரும்பி வருவாங்க. நாங்கள் சமைச்சிக்கிறோம். சமைச்சி முடிஞ்சு சாப்பாடு எடுத்துக்கிட்டு நாங்கள் பார்க்க வேண்டிய இடத்த பார்க்கறதுக்கு போகிறோம். போயிட்டு வந்து திரும்பியும் இங்கே தான் நைட் வந்து தங்க போகிறாங்க. இங்கே சடோக்கு வாராக்கள், கேம்பிங் வாராக்கள் நாங்கள் லொக்கேஷனில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது வளர்ச்சி காடு, சரியா செல்ல போனால் வளர்ச்சி காடு நடுவில் இந்த இடம் இருக்கு. பயங்கரமாக இருக்குது இந்த இடம். இன்றைக்கி காற்று கூட, ஆனால் அதுக்கு ஏற்ற மாதிரி அடுப்பு செட் பண்ணிருக்கு. அது கடும் ஒரு பாரிய உதவிதான். வளர்ச்சி தூணால் கட்டியிருக்காங்க. வா வேற கறித கலரை காண்டே நானே. கலரை பார்க்கக்குள்ள கறி எவ்வளோ டேஸ்டாக இருக்குமாண்டு சாப்பிட முடியும். அவ்வளோ நல்லா வந்துருக்கு. இன்னும் கொஞ்சம் வேக விட்ட முடிச்சுன்னா நிறைய நான் மறக்கிறேன். உப்பு பார்த்தீங்களாஜி? இல்லை, கொஞ்சம் லேட் ஆகிடும். ஓகே. இல்லை தோழர், குளிக்கிற இல்லையா? திரும்ப தூங்கிட்டீங்களா? வாங்க வெளியால. ரெண்டு ஒரு கணக்கானாக்குமா? சின்னதா? சின்ன டென்ட் 2 பேர் கணக்கு இருக்கு. ஒரு கப்பலுக்கு கடும் காற்றா இருக்கு. இன்றைக்கு வெதர்லையும் போட்டிக்கு ஹெவி காற்று இருக்குன்னு சொல்லி கடும் வெயில். பட் காற்று, இந்த காற்றால கொஞ்சம் கூலாக இருக்கு. சமையல் வேலை நடந்துக்கிருக்கு. மற்ற தோழர்கள் குளிச்சுக்கிருக்காங்க. கோயின்ஸ் பூத்தில் தான் குளிச்சுக்கிருக்காங்க. அது வரைக்கும் நான் ரெஸ்டாரண்ட் எடுத்துக்கிருக்கேன். நானும் ரவுமான் தோழரும் ரெஸ்டாரண்ட் எடுத்துக்கிருக்கோம். சன்பாத் காலை நேரம் முடிச்சுக்கு நாங்கள் வெளியிறங்கி போகணும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நிறைய நல்ல நல்ல கண்டென்ட்கள் வந்துக்கே இருக்கிறது.